ஹாய் அவனீஷ், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வீடியோ? சவுண்ட்ஸ். அதாவது நம்ம வீட்டில் நம்ம பேக்யார்டில் நிறைய பேர்ட்ஸ்லாம் வருது இல்லையா, அதோட சவுண்டு. ஓகே, பண்ணுங்க. இன்னும் நல்லா இருக்கு. வேற டாக். இல்லை இல்லை, டாக். வெயிட். நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க அந்த டாக் எப்படி கத்துது? கேட். ஆடு. வெயிட் கொஞ்சம் நல்லா பண்ற, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லு. ஓகே, ஆடு. இன்னும் குட்டி ஆடு எப்படி கத்தும்? அம்மான்னு குடுப்ப. இல்ல சொல்லு, ஒழுங்கா சொல்லு. அதேதான், குட்டியா கத்தும். வெரி நைஸ். ஓகே, மாடு. நல்லா லென்த்தியா பண்றீங்க. ஓகே. அந்த மழை நேரத்துல நம்ம வீட்டு பேக்யார்ட்ல தவளை கத்துமே. ஃப்ராக். வேற என்ன அனிமல் தெரியும் உனக்கு? கேட். கவ். கவ் சொல்லிட்டீங்க. கோட். கோட் சொல்லிட்டீங்க. ஷீப். ரெண்டு வாட்டி பண்ணு. யானை தெரியுமா? குதிரை. ஹார்ஸ். ரெண்டு வாட்டி பண்ணு. இன்னொரு வாட்டி ப்ளீஸ். சிரிக்காம ஒன்று. காக்கா. க்ரோ. பேரட் சவுண்ட் தெரியுமா? நீயா மேக் பண்ற மாதிரி இருக்கு. கிளி. கிளி. லவ் பேர்ட்ஸ். லவ் பேர்ட்ஸ் எப்படி கத்து? அதேதான். அப்படியா? சரி, வேற? மைனாலாம் நம்ம வீட்டுக்கு வருமே, அதெல்லாம் தெரியுமா? தெரியும், ஆனா சவுண்ட் தெரியல. சரி, பரவாயில்ல. இந்த பேர்ட் சவுண்ட் ஒரு வாட்டி பண்ணுங்க. நல்லா பண்ணீங்க. வாவ், வெரி நைஸ் அவனீஷ். வேற மிமிக்ரிலாம் பண்ணுவீங்களா? நோ. மிமிக்ரினா என்ன அவனீஷ்? யாராவது மாதிரி பேசணும். செல்வா, அவனுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துரு. வேணாம், நீ என்ன மிமிக்ரி பண்ண வேண்டாம். இதுதான் மிமிக்ரி. அடுத்தவங்க பேசுற மாதிரி பேசுறது இல்ல. வேற ஏதாவது சவுண்ட்ஸ்? அவ்வளவுதான். இன்னும் ஒரே வாட்டி அந்த பேக்யார்ட் ஃப்ராக் சவுண்ட் ஆஃப்டர் ரெயின். Wow, very nice. Thank you, Avnish. Thank you.